வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மோனோ AU 100 ஸோ இந்த மைக்ரோஃபோன் வந்து நான் அமேசான்லேருந்து வாங்கியிருக்கேன். ஸோ இது இன்றைக்கி அன்பாக்ஸ் வந்து பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கவர் வந்து பிரிப்போம். அமேசான் இன்வாய்ஸு. ஸோ இதுதான் பார்த்துக்கோங்க இந்த பாக்ஸு மோனோ AU 100. இதில் வந்து எம்ஆர்பி பார்த்திங்க அப்படின்னா 2499 போட்டிருக்கு. பட் நான் வாங்கினது வந்து 699. ஸோ இப்போ கவர் வந்து பிரித்து பார்ப்போம். கவர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஸோ பிரித்தோன்னே பார்த்திங்க அப்படின்னா உள்ளே பார்த்தினா உங்களுக்கே தெரியுது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைக்ரோஃபோன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு நாய்ஸ் ரெடியூஷனுக்காக முன்னாடி நம்ம மாட்டுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸ்பாஞ்சு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைக் ஹோல்டரு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஆக்சிலரி சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய ஆம்பிளிஃபையர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கும் நம்ம மைக் வேணும் அப்படின்னா இந்த அடாப்டரை கனெக்ட் பண்ணி மைக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக கொடுத்துருக்காங்க. பேக் சைட் பார்த்திங்க அப்படின்னா அந்த கேபிள் வந்து உங்களுக்கு தெரியுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20 அடி 20 ஃபீட் ஆச்சுலாம் இருக்கும். ஓகே, இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஸோ இது பாக்ஸு. ஸோ ரேட்டிங்காக அவங்க கொடுத்துருக்காங்க இந்த கார்டு. இது கேட்லாக். ஸோ நீங்கள் பொறுமையாக படிச்சுக்கலாம். உள்ளது பார்த்திங்கன்னா ஒரு சுருக்கு பை ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருந்ததுன்னு பார்த்துக்கோங்க. இது எல்லாமே இருந்தது. ஓகே, ஸோ ஃபர்தராக இந்த மைக்கை வந்து நான் கனெக்ட் பண்ணிவிட்டு இது வழியாக நான் பேசுகிறேன். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு வாய்ஸ் வந்து எவ்வளோ கிளியராக இருக்குன்றதை பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. மோனோ AU 100 மாடல் மைக்ரோஃபோனை பற்றி நான் பேச போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அன்பாக்ஸில் என்னுடைய ஃபோனில் வந்து டேரெக்டாக நான் அப்படியே பேசியிருந்தேன் நான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மோனோ AU 100 மாடல் மைக்ரோஃபோனை வந்து நான் என்னோடய டிஷர்ட்டில் மாட்டிருக்கேன். ஸோ இது வழியாக பேசிகிட்ருக்கேன். கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து நாய்ஸ் இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இப்போ இந்த மைக்ரோஃபோனை யூஸ் பண்ணி நான் பேசும்போது நாய்ஸில் வந்து கம்மியாக இருக்குது. இந்த மைக்ரோஃபோன் பார்த்திங்க அப்படின்னா நான் யூடியூப்பில் வந்து நிறைய பேர் வந்து ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து தான் வாங்கினேன் நான். லோ பட்ஜெட்டில் இந்த மைக்ரோஃபோன் வந்து நம்ம தாராளமாக வாங்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 699 அப்படி சொல்லிட்டு நான் அமேசானில் வாங்கியிருந்தேன். ஃபர்தராக இதை பற்றி நான் இதில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கா அப்படின்றத நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஃபர்தராக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.